என் பேர் சதீஷ். நான் காலாசிலேருந்து காலாசில் முனிஸ் வயலுக்கு நாங்கள். எங்கள் மாடு நான் குத்துனா தூக்கி போடும். அது பேர் அதுக்குனால தான் தோட்டான்னு பேர் வச்சோம். 2 முறை இறக்கிருக்கு. இது ரெண்டாவது காலம். ஜெயிச்சிருச்சு. 2 பேர்த்த தூக்கி போட்டுருந்துச்சு. கட்டினா தூக்கி போடும். ஆமாம், 2 வருஷமா வளர்க்குறோம். இது ஒரு காலம், இன்னொரு காலம் வீட்டில் இருக்கு. நான் 10th படிக்கிறேன். தோட்டா. அது பக்கத்தில் போனாலே உசு உசுன்னு குத்த ஆரம்பிச்சிடும். அதனால தோட்டான்னு வச்சுக்கணும்.